நம்மள நிறைய பேர் பண்ற பெரிய தப்பு என்னன்னா தும்மல் வந்தா கச்சி போர்ல கையை வச்சு இப்படி பொத்திக்கிறது. அந்த மாதிரி தும்மலை நம்ம அடக்கணும் அப்படின்னாக்கா நமக்கு தான் தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் வரும். ஃபர்ஸ்ட் நம்ம தும்மல் எதுக்காக வருதுன்னு தெரிஞ்சுப்போம். நம்ம மூக்கு, நுரையீரல் இதுல இருக்கிற டஸ்ட் தான் வெளியேற்றுறதுக்கு தான் தும்மல் வருது. அதை நம்ம அடக்கணும் அப்படின்னாக்கா நமக்கு தேவையில்லாத ப்ராப்ளம் கிரியேட் ஆகும். நமக்கு தும்மல் எந்த அளவுக்கு ஸ்பீடா வரும் அப்படின்னா 150 km/h ஸ்பீட்ல வரும். தும்மல் வரும்போது இதயமே ஒரு வினாடி நின்று துடிக்கும். சரி, இவ்வளவு நாளா இந்த தும்மல் வரும்போது கச்சி பச்சை அடைக்கிட்டேன், இப்ப என்ன பண்றது? இந்த டஸ்ட் எல்லாம் உள்ளவே இருக்கும் அப்படின்னாக்கா அதுக்கு என்ன பண்ணணும்னா தும்மலை வர வைக்கிறதுக்கு மிளகு நெருப்புல காட்டி அதுல வர்ற புகையை நம்ம இழுத்தோம்னாக்கா தும்மல் வரும். அந்த மாதிரி பண்ணாலே போதும். அதை விட்டுட்டு மூக்குல துணியை விட்டு தும்மல் வர வைக்கிறது, அப்புறமா மூக்கு பொடி போட்டு தும்மல் வர வைக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. இந்த தகவலை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல மேலும் தகவல் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அல்டிமேட் துறை சேனலை சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.